MG.SK சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தயவு செஞ்சு வந்து நீங்கள் நம்ம போடுற வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது விவசாயிகளுக்கோசம் போடுறேன். ஃப்ரீ கரண்ட்டு ஃப்ரீயாகவே வந்து எப்படி வந்து சோலார் மூலமாக இயற்கை முறையில் தற்சார்பு முறையில் விவசாயிகள் பயன்படுத்தலாம். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு எலக்ட்ரிஷியனை கூட கூப்பிட தேவையில்ல. அவங்களுக்கு தேவையான சிம்பிளாக நான் சொல்லித்தரேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, சன் இருக்கும்போது சன்னில் ரன் ஆகிற மாதிரியும், இன்னொன்று சோலார்லேயே பேட்ரிலையும் ஸ்டோர் ஆகிட்டு பேட்ரி மூலமாக ரன் பண்ணுற மாதிரி. இப்போ சன்னு சார் நான் விவசாயம் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து சன்னு வந்து மிஞ்சி போனால் ஒரு 8 ஹவர்ஸ் தானே சார் இருக்கும். இந்த 8 ஹவர்ஸ்க்கு மேலே எனக்கு திரும்ப தண்ணி தேவைப்பட்டால் நான் என்ன சார் பண்ணதுன்னா, அப்போ நீங்கள் இன்னும் ஒரு 10,000 ருபீஸ் எக்ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சதுன்னா அப்போ நீங்கள் வந்து டூயல் சிஸ்டத்தில் ரன் பண்ண முடியும். சோலார், பேட்ரி, பம்பு, இந்த 3. இப்போ நெக்ஸ்ட் டயக்ராம் பாருங்கள். சோலார் பேனல், பிஎல்டிசி பம்பு, பேட்ரி. இப்போ என்ன கொடுத்துருக்கு, இது வந்து 2-வே சுவிட்சு. இந்த பக்கம் ஆன் பண்ணால் இந்த பக்கம் போகும், அந்த பக்கம் ஆன் பண்ணால் அந்த பக்கம் போகும். புரியுதுங்களா சொன்னது? இந்த 2-வே சுவிட்சில் என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பிஎல்டிசி பம்பு, பேட்ரி, சோலார் பேனல். சோலார் பேனல் மூலமாக பேட்டரியும் சார்ஜ் ஆகுது, சோலார் பேனல் மூலமாக பம்பும் ரன் ஆகுது. சோலார் பேனலில் பேட்டரியில் வந்து சார்ஜ் ஆகிட்டே இருக்கும், எக்ஸஸ் ஆகிறது வந்து பேட்டரியில் சார்ஜ் ஆகிட்டே இருக்கும். இந்த சைடில் இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மோட்ரு ரன் ஆகிட்டு இருக்கும். இல்லை எனக்கு வந்து ஒரு இதை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே ஒரு 2-வே சுவிட்ச் போட்டு கூட வெறும் நீங்கள் பேட்டரி வேணால் பேட்டரி ரன் பண்ணிக்கலாம். பேட்டரி சார்ஜ் வேணும்போது பேட்டரியை சார்ஜ் பண்ணிக்கலாம், வேணான்றப்போ பம்பை ரன் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடில் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வந்து 150 வாட்ஸ் பம்புன்னு வச்சிங்க, நீங்கள் ஒரு 330 வாட்ஸ் ஒரு 250 வாட்ஸ் போடுறீங்கன்னு வச்சிங்கன்னா இதுலேருந்து நீங்கள் டூயல் மெத்தடில் எடுத்துக்கலாம். நீங்கள் இதே பாசிட்டிவ் நெகட்டிவே பேட்டரியும் கொடுத்துட்டு பேட்டரியும் ஒரு பக்கம் சார்ஜ் ஆகிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக சார்ஜ் ஆகும், ஆனால் சார்ஜ் கம்பல்சரியாக ஆகும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பம்பு வந்து ரன் ஆகும். இப்போ நம்ம பம்பு ரன் ஆயிடுச்சு, சன் வந்து சூரிய ஒளி வந்து பகலில் வந்து முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோர் ஆன பேட்டரியில் ஸ்டோர் ஆன கரண்ட் மூலயமா இந்த 2-வே சுவிட்சை இந்த பக்கம் மாற்றினீங்கன்னா என்ன பண்ணும், பேட்டரியிலேருந்து கரண்ட் எடுத்துன்னு போய் மோட்டருக்கு ஒர்க் ஆகும். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம பேட்டரியிலையும் ரன் ஆகும், சன் இருக்கும்போது சூரிய ஒளியில் ஒர்க் ஆகிட்டு பேலன்ஸ் ஹவர்ஸை வந்து திரும்ப நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக எப்போவுமே தண்ணி வந்துட்டு இருக்கணும்னா திரும்ப பார்த்தீங்கன்னா பேட்டரி மூலமாக நம்ம கரண்ட்டை வந்து கொடுக்கலாம். இது வந்து டபுள் சோர்ஸுங்க. இந்த கனெக்ஷன் டயக்ராம் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி வச்சுருக்கேன். பாசிட்டிவ் டெர்மினல் எடுத்து போய் பாசிட்டிவில் பேட்டரியில் கொடுக்குறோம், நெகட்டிவ் டெர்மினல் எடுத்து போய் நெகட்டிவில் கொடுக்குறோம். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேனல்லேருந்து பாசிட்டிவ், பேனல்லேருந்து நெகட்டிவ். இங்கே ஒரே ஒரு விஷயம் என்ன மாஸ்டர் அதில் யூஸ் பண்ணியிருந்தேன்னா, நம்ம வந்து 2-வே சுவிட்ச் போட்டிருக்கோம். எய்தர் ஏதாவது ஒரு பக்கம் சப்ளையை நம்ம எடுத்துக்கலாம், ஒன்று சோலார் பேனல்லேருந்து எடுத்துக்கலாம், இல்லை பேட்டரியிலேருந்து எடுத்துக்கலாம். எப்போ நம்ம சோலார்லேருந்து எடுத்துக்கலாம், சூரிய ஒளி இருக்கும்போது நம்ம சோலார்லேருந்து எடுத்துக்கலாம். எப்போ நம்ம பேட்டரி எடுத்துக்கலாம், சூரிய ஒளி எப்போ கட் ஆகிடுச்சு, எப்போ பேட்டரி சூரிய ஒளி மூலமாக சோலார் பேனல் ஒர்க் ஆகாதோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்டரி மூலமாக இந்த சப்ளை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம சூரிய ஒளியிலையும் ஒர்க் ஆகுது, பேட்டரியிலையும் ஒர்க் ஆகுது. சூரிய ஒளி இல்லாத பட்சத்தில் சூரிய ஒளி மூலமாக ஒரு 8 ஹவர்ஸ் ஒர்க் ஆகும். சூரிய ஒளி மூலமாக ஸ்டோர் ஆகி கரண்ட்டை ஸ்டோர் பண்ணி பேட்ரி மூலமாக ஒரு 6 to 8 ஹவர்ஸ் ஒர்க் ஆகும். அப்போ 16 ஹவர்ஸ் நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். ஒரு பம்ப் ஆவரேஜாக 1500 லிட்டர்ஸ் வெளியே அவுட்லுக் தள்ளுதுன்னா உங்களுக்கு வந்து 15 ஹவர்ஸ் ஓடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து நீங்களே கனவு பண்ணீங்க ஒரு 22,000 லிட்டர்ஸ் ஆவரேஜ் 20,000 லிட்டர்ஸ் ஆவரேஜ் வெளியே தள்ள முடியும். சொட்டு நீர் பாசனம் பண்ணத்துக்கு விவசாயிகளுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயிங்க கஷ்டப்படுறது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜாக வந்து இந்த பம்பு வந்து ஒரு 7,000 ருபீஸ் ஆகுது சார், இந்த பேனல் ஒரு 7,000 ஆகுது, பேட்ரி ஒரு 15,000. இப்போ நீங்கள் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஒரு 30,000 வச்சுட்டிங்கன்னா இந்த 30,000 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ஈவியை டிபெண்ட் பண்ணவே தேவையில்லை. சோலார்லேயும் பேட்டரிலையும் நீங்கள் இந்த சொட்டு நீர் பாசனத்தை இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, கரண்ட் வராது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை பண்ணலாம். சிம்பிள் கனெக்ஷன், பாசிட்டிவ் இடத்துல பாசிட்டிவ், நெகட்டிவ் இடத்துல நெகட்டிவ். இப்போ எப்போவுமே பாசிட்டிவ் நெட்டு ரெட்டாக இருக்கும், நெகட்டிவ் நெட்டு பிளாக் ஒயராக இருக்கும். நன்றி நேயர்களே, வணக்கம்.
தயவுசெய்து நம்ம சேனலை எப்போவுமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது விவசாய நண்பர்களுக்கோசம் போடக்கூடிய வீடியோ.